ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு த கிளாரிங் தாட்ஸ். இந்த கோவிட் டைமில் சளி, இருமல், ஜுரம்லாம் போக்கி ரொம்ப இம்யூனிட்டியாக வச்சுக்கிறதுக்கான ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து ஆடாதோட இலைன்னு சொல்லுவோம். இது வந்து நிறைய தெருவோரத்தில் இருக்கும். ஆடு வந்து சாப்பிடாது, அதனால இது ஆடாதொடைன்னு வச்சுருக்காங்க பேர். இது வந்து 2 இலை எடுத்துக்கலாம். அடுத்து கொய்யா இலையும் நம்ம 2 வந்து எடுத்துக்கலாம். அடுத்து மாவிலை, இதுவும் நம்ம வந்து 2 போல் எடுத்துக்கலாம். அடுத்து துளசி, இது வந்து ஒரு கொத்து போல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தான், இது அளவுன்னு வந்து எதுவும் கிடையாது. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஓமவல்லி இலை, இந்த இலை இப்படி தான் இருக்கும், தெரியலனா பார்த்துக்கோங்க. இதில் போய் பஜ்ஜி கூட செய்யலாம், இதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இலை வந்து கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பப்பாளி இலையும் நம்ம வந்து 2 எடுத்துக்கிறோம். சின்ன கொழுந்தாக உள்ள பப்பாளியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசு கிடையாது. இது வந்து சின்ன பப்பாளி செடியிலேருந்து எடுத்துக்கிட்ட பப்பாளி இலை. அடுத்து வந்து இது குப்பைமேனி, தெரியும்னு நினைக்கிற எல்லாருக்கும். குப்பைமேனி ரொம்ப நல்லது இந்த இலை, முகத்துக்கெலாம் போடுறதுக்கு. இந்த இலையும் வந்து நம்ம ஒரு 2 கொத்து போல் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் இலை. இதை முடக்கத்தான் கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இது சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை தோசையாக சுட்டு கூட சாப்பிட்லாம். தோசை மாவில் வந்து அரைச்சி இதை சேர்த்து கொடுப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இலையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இது மொசுக்க இலைன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து சளிக்கு நல்லது. நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லா பொருளுமே சளிக்கு வந்து ரொம்ப நல்லது, சளி இருமலுக்கு. அதனால் இதை சாப்பிட்லாம். இது வந்து மொசுக்க இலை இப்படி தான் இருக்கும். அடுத்து வந்து தூதுவளை, இதுவும் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து இஞ்சி ஒரு துண்டு சீவி வச்சுருக்கோம். அடுத்து மிளகு தேவையான அளவு. இது எல்லாமே போடணுன்னு நம்மளுக்கு கிடையாது. உங்களுக்கு என்ன இலை வந்து உங்களுக்கு கிடைக்குதோ அதை போட்டுக்கோங்க. முக்கியம் வந்து துளசி, தூதுவளை, இதுதான் முக்கியம். வெத்தலை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓமவல்லி, இது வந்து இந்த 4 வந்து உங்களுக்கு முக்கியம். இது வந்து இருந்தாலே போதும், மற்றது எல்லாமும் வந்து ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருக்கிறப்ப சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி மிளகெல்லாம் நம்ம நசுக்கி நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லாம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து கொதிக்கணும். நம்ம ஆட் பண்ண தண்ணி பாதியாக குறையிற வரையும் கொதிக்கணும். அடுத்து வந்து நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் சரியும், நல்லா சளியை வந்து நல்லா போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லாமும் நல்லதுங்க சளிக்கு. அதனால் நம்ம வந்து தைரியமாக சாப்பிட்லாம், எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. லேசாக சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் உடனே இந்த கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா போதும், சளி அடுத்த நாளே இல்லாமல் போயிடும். நாங்கள் இந்த கோவிட் டைமில் ரொம்ப அடிக்கடி போட்டு சாப்பிட்டது வந்து இந்த கஷாயம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நல்லா வந்து இப்போ கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை 3 ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். இது வேணான்னா நீங்கள் சேர்த்துக்க வேணாம், அப்படியே குடிச்சிடலாம். கொஞ்சம் கசக்கும், அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. பனங்கல்கண்டு இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கலாம், அது இன்னும் நல்லது. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 3 வேளை அன்னைக்கு நாளுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், அவ்வளோ நல்லது. ரொம்ப சீக்கிரமாக சளி இருமல்லாம் குணப்படுத்திடும். இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாட்டா.